Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது common errors in English. அதாவது errors என்ன மாதிரி இங்கிலீஷ்ல நம்ம பண்றோம் ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணும்போது அதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும்போது நம்ம எல்லாரும் இப்போ மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம், கம்ப்யூட்டர் யூஸ் பண்றோம், டெக்ஸ்ட் மெசேஜ் பண்றோம், வாட்ஸ்அப் யூஸ் பண்றோம், இமெயில் பண்றோம். இந்த பிளாட்ஃபார்ம்ல நமக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் நெசசிட்டியா இருக்கு. இங்கிலீஷ்ல டைப் பண்றதுக்கு பதிலா நிறைய பேர் என்ன தப்பு பண்றோம்னா நம்ம பர்టిక్యులர் ரீஜனல் லாங்குவேஜ்ல அந்த மொழியை அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த வார்த்தையை டைப் பண்றோம். அதுக்கு பதிலா அந்த ரீஜனல் லாங்குவேஜ் தமிழோ கன்னடமோ மலையாளமோ அந்த லாங்குவேஜ்ல உள்ள ஃபாண்ட்டை யூஸ் பண்ணி அனுப்பலாம் இல்லையா? அதுதான் மொழிக்கு நம்ம கொடுக்குற மரியாதையும் கூட. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கிலீஷ் லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம கான்சன்ட்ரேட்டடாக வாட்ச் பண்ண வேண்டியது நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோங்கிறது தான். ஸோ இந்த வகையில் தான் நம்ம இந்த காமன் எரர்ஸ் பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். இப்போ மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதவங்களே கிடையாது, எல்லாரும் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஈவன் காமன் பீப்புள் எல்லாருமே இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேசணுங்கிறத ஆசைப்படுறாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே ஈஸியாக இங்கிலீஷில் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஒரு மீடியமாக யூஸ் பண்ணி உங்களோட லாங்குவேஜை நீங்கள் டெவலப் பண்ணலாம். ஸோ டீட்டெயிலாக அந்த காமன் எரர்ஸ் பற்றி கொஞ்சம் இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சென்டென்ஸ் சொல்கிறேன், நீங்களே வாட்ச் பண்ணுங்கள். She is wearing blue jeans pants. She is wearing blue jeans pants. இதில் என்ன மிஸ்டேக் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி நம்ம ஜீன்ஸுனால என்னது பேண்ட்டை தான் டினோட் பண்ணுது. அப்புறம் வேரிங் ப்ளூ ஜீன்ஸ் பேண்ட்ஸ்ன்னு எதுக்கு சொல்லணும்? பேண்ட்டுங்கிற வார்த்தை அங்கே தேவையே இல்லை. இட் இஸ் இன்அப்ராப்ரியேட் யூசேஜ். அதனால் இந்த சென்டென்ஸை நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்லணும்னா ஷீ இஸ் வேரிங் ப்ளூ ஜீன்ஸ், அவ்வளோதான். ஸோ பேண்ட்டுங்கிறத ஸ்பெசிஃபை பண்ண வேணாம். ஆல்ரெடி ஜீனுங்கிறது பேண்ட்டுங்கிறது கிளியராக அதில் டினோட் ஆகிருக்கு. ஸோ கரெக்ட் யூசேஜ் வந்து ஷீ இஸ் வேரிங் ப்ளூ ஜீன்ஸ், இதுதான் கரெக்ட். செகண்ட் காமன் எரர், இந்த சென்டென்ஸை கவனிங்க. ஐ டிட் நாட் ரோட் தி எக்ஸாம். இது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? ஐ டிட் நாட் ரோட் தி எக்ஸாமா, ஐ டிட் நாட் ரைட் தி எக்ஸாமா? ஸோ இதில் எது கரெக்ட்? டிட் நாட் ரோட்டா, டிட் நாட் ரைட்டா? இதில் என்ன கரெக்டுனா ஐ டிட் நாட் ரைட் த எக்ஸாம் தான் கரெக்ட். ஏன்னா டிட்டுங்கிறது ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச ஒரு ஆக்ஷன், அது ஒரு ஆக்ஷன், அது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ரைட்டுங்கிறது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், ரோட்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸ். ஆல்ரெடி டிட்டுன்னு சொல்லி பாஸ்ட்டை முடிச்சிட்டோம், அதை ஃபாலோ பண்ணும்போது ப்ரெசன்ட் டென்ஸ் தான் வரும். ஸோ ஐ டிட் நாட் ரைட் தி எக்ஸாம் தான் கரெக்ட். நான் ஏன் தி எக்ஸாம் சொன்னேன்னு கவனிச்சிங்களா? ஏன் த எக்ஸாம் சொல்ல? டிஹெச்இ வந்தால் த தானே சொல்லணும். ஏன் தி எக்ஸாம் சொன்னேன் அப்படின்னா எக்ஸாமில் ஈங்கிற வேர்ட் வந்து வவல். ஸோ வவலுக்கு முன்னாடி டிஹெச்இ வந்து த வந்துச்சுன்னா அதை வவலுக்கு முன்னாடி தீன்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் தி எலிஃபெண்ட், தி அம்ப்ரெல்லா, தி ஆப்பிள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுவும் ஒரு காமன் எரர் தான். தேர்ட் ஒன், காமன் எரர் இன் இங்கிலீஷ். இந்த சென்டென்ஸை வாட்ச் பண்ணுங்கள். மை ஃப்ரெண்ட் அண்ட் மீ வென்ட் டு த தியேட்டர். மை ஃப்ரெண்ட் அண்ட் மீ வென்ட் டு த தியேட்டர். இந்த அடுத்த சென்டென்ஸ், இதே சென்டென்ஸ் எப்படி சொல்லணும்னா மை ஃப்ரெண்ட் அண்ட் ஐ வென்ட் டு த தியேட்டர். ஸோ மை ஃப்ரெண்ட் அண்ட் மீ வென்ட் டு த தியேட்டரா, மை ஃப்ரெண்ட் அண்ட் ஐ வென்ட் டு த தியேட்டரா? இதில் எது அப்ராப்ரியேட்டுன்னு நினைக்கிறீங்க? மை ஃப்ரெண்ட் அண்ட் ஐ வென்ட் டு த தியேட்டர் தான் கரெக்ட். ஏன்னா நம்மளை நம்ம டினோட் பண்ணும்போது மீன்னு சொல்லக்கூடாது, அலாங் வித் பர்சன்ஸோடு சொல்லும் போது ஐன்னு தான் டினோட் பண்ணி நம்ம சொல்லணும். இன்னொன்று கவனிச்சிங்கன்னா ஐ அண்ட் மை ஃப்ரெண்டு நான் சொல்லவே இல்லை, மை ஃப்ரெண்ட் அண்ட் ஐன்னு தான் சொன்னேன். அந்த தேர்ட் பர்சனை தான் நான் முன்னிலைப்படுத்தி சொல்லியிருக்கேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் மை ஃபாதர், மை மதர் அண்ட் ஐ வென்ட் டு த டெம்பிள், இப்படி தான் சொல்லணும். ஸோ உங்களை நீங்கள் கடைசியில் சொல்லிவிட்டு தேர்ட் பர்சன் எல்லாரும் முன்னாடி வைக்கணும். ஸோ த கரெக்ட் சென்டென்ஸ் இஸ் மை ஃப்ரெண்ட் அண்ட் ஐ வென்ட் டு த தியேட்டர். ஃபோர்த் காமன் எரர் இன் இங்கிலீஷ் என்ன? இந்த சென்டென்ஸை நோட் பண்ணுங்கள். ஐ ஆம் ஒர்க்கிங் ஆஸ் அ டீச்சர். இது கரெக்டா? ஐ ஒர்க் ஆஸ் அ டீச்சர், இந்த சென்டென்ஸ் கரெக்டா? இது ரெண்டில் எந்த சென்டென்ஸ் கரெக்ட்னா ஐ ஒர்க் ஆஸ் அ டீச்சர், இதுதான் கரெக்ட். ஒர்க்கிங்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா அது ஒரு ப்ரொஃபஷன். ஆல்ரெடி நம்ம அந்த வேலையில் தான் ஆக்குபேஷனில் தான் இருக்கோங்கும் போது அது ஒன்றும் கண்டினியூஸ் ஒர்க் கிடையாது. ஸோ ஐஎன்ஜி இங்கே இன்அப்ராப்ரியேட் யூசேஜ். ஸோ கரெக்டான கிராமட்டிக்கல் கரெக்ஷன் வந்து ஐ ஒர்க் ஆஸ் அ டீச்சர், இதுதான் கரெக்ட். ஃபிஃப்த் ஒன் என்னென்னா அடுத்த காமன் எரர் இன் இங்கிலீஷ். சென்டென்ஸை கவனிங்க. ஷீ லைக் குக்கீஸ், இது கரெக்டா?
she likes cookies. இது கரெக்டா? ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஏதோ கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும், லைக்கும் லைக்ஸும் ஒன்று தானே, பட் இதில் ஒரு கிராமட்டிக்கல் கரெக்ஷன் இருக்குது. she likes cookies தான் கரெக்ட், எஸ் வரும். she likes cookies, ஆனால் இது நம்மளை டினோட் பண்ணும்போது I like cookies, எஸ் வராது. இதே வந்து சிங்குலர் ஃபார்மேட்டில் இருக்கிற இன்னொரு பர்சன் you like cookies, எஸ் வராது. இதே வந்து we சொல்லும் போது we like cookies அப்படின்னு சொல்லுவோம், they like cookiesன்னு சொல்லுவோம். சிக்ஸ்த் காமன் எரர் இன் இங்கிலீஷ் என்னன்னு பார்க்கலாம். சென்டென்ஸை கவனிங்க. we went to the birthday party last night. we went to the birthday party yesterday night. இதில் எது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ இதில் எது கரெக்ட்னா we went to the birthday party last night தான் கரெக்ட். yesterday நைட்டுன்னு சொல்லக்கூடாது. yesterday எப்போ யூஸ் பண்ணுவோன்னா yesterday மார்னிங், yesterday ஆஃப்டர்நூன் மென்ஷன் பண்ணுறது தான் yesterday வரும். லாஸ்ட்னு சொல்லும் போது லாஸ்ட் நைட்டு தான் சொல்லுவோம். ஸோ இதில் கரெக்டான சென்டென்ஸ் we went to the birthday party last night. செவன்த் காமன் எரர் இன் இங்கிலீஷ் என்னென்னா, சென்டென்ஸை கவனிங்க. I prefer coffee than tea. இது கரெக்டா? I prefer coffee to tea. இது கரெக்டா? இதில் I prefer coffee to tea அதுதான் கரெக்ட். ஏன் தேன் வரல அப்படின்னா, நம்ம இங்கே ஒன்றும் காஃபிக்கு டீக்கு கம்பேரிசன் பண்ணலை. காஃபியை நான் ப்ரிஃபர் பண்ணுறேன்னு என்னோட ப்ரிஃபரன்ஸை தான் அங்கே சொல்கிறோம். ஸோ I prefer coffee to tea, இந்த சென்டென்ஸ் தான் கரெக்ட். ஸோ எயித் ஒன் காமன் எரர் இன் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா, சென்டென்ஸை நோட் பண்ணுங்கள். I came to office on foot. I came to office by walk. இதில் எது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதில் என்னென்னா, ரெண்டு சென்டென்ஸுமே ஓரளவு கரெக்டான லாங்குவேஜ் தான். இது இன்அப்ராப்ரியேட்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் எப்படி பெட்டர் இங்கிலீஷ் பேசலாங்கிறது தான் இது. I came to office by walkன்னு சொல்லலாம், பட் பெட்டராக சொல்கிறதுக்கு I came to office on foot அப்படிங்கிறது இன்னும் நல்லா அப்ராப்ரியேட்டாக இருக்கும். ஸோ நைன்த் ஒன் காமன் எரர் இன் இங்கிலீஷில் அடுத்த சென்டென்ஸ் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, I have 2 brothers and 1 sister. இது கரெக்டா? I am having 2 brothers and 1 sister. இது கரெக்டா? ரெண்டுமே கிட்டத்தட்ட கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதுதான் இல்லை. கரெக்டான சென்டென்ஸ் என்னென்னா, I have 2 brothers and sisters. I am having இல்லை, அது ஒன்றும் பொசஷன் கிடையாது. ஸோ I have 2 brothers and 1 sister. இதுதான் கிராமட்டிக்கலாக கரெக்ட். 10th ஒன் காமன் எரர் இன் இங்கிலீஷ் என்னென்னா, சென்டென்ஸை கவனிங்க. I am working in HCL. I am working for HCL. இது ரெண்டில் எது கரெக்ட்? ஆக்சுவலாக ரெண்டும் கரெக்ட் மாதிரி இருக்கும். இதில் ப்ரெப்போசிஷன் ரொம்ப முக்கியம். I am working for HCL தான் கரெக்ட். அந்த கம்பெனி ஒரு வைடர் ஆர்கனைசேஷன், ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், ஃபாருங்கிறத யூஸ் பண்ணுவோம். இதே பர்டிகுலராக ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் இன் யூஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், I am working in human resource department அல்லது I am working in administration department. ஸோ ஃபார் வந்து கரெக்டாக ஆர்கனைசேஷன் குறிக்கிறதுக்கும், இன்கிறது ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிபார்ட்மெண்ட்டை குறிக்கிறதுக்கும் நேரோ பண்ணுறது தான் இன்னோட யூசேஜ். இதுதான் ஃபார் இன்னுக்கான யூசேஜ் டிஃப்ரென்ஸ். இன்றைக்கி நம்ம 10 காமன் எரர்ஸ் இன் இங்கிலீஷ் பற்றி பார்த்துருக்கோம். தப்பான கிராமட்டிக்கல் சென்டென்சஸையும் அது எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய சென்டென்சஸ் இருக்குது கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸோட, அது எப்படி கரெக்ட் பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்ச சென்டென்சஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம பண்ண தான் போகிறோம். கீப் வாட்சிங் அஸ். இங்கிலீஷ் லாங்குவேஜை இம்ப்ரூவைஸ் பண்ணணும், நல்ல ப்ராக்டிஸ்டாக ஃப்ளூவெண்ட்டாக பேசணும் அப்படின்னா டெஃபினட்டாக ரெப்படிட்டிவ் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த லாங்குவேஜை நீங்கள் பேச முடியும். ஸோ இந்த மாதிரி சென்டென்சஸை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்பர் ஆஃப் சென்டென்சஸ் பண்ண தான் இந்த லாங்குவேஜோட கமாண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் நிறைய நம்ம வாட்டர்ஃபால் யூடியூப் சேனலில் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வாட்டர்ஃபால் யூடியூப் சேனல்.